கம்பெனி நேம் வந்து கேஎஸ்என்எம் ட்ரிப்பு. நாங்கள் வந்து எல்லா ப்ராடக்ட்டும் பண்ணிகிட்ருக்கோம். ட்ரிப்ரிகேஷன் சம்மந்தமாக எல்லா ப்ராடக்ட்டும் எங்ககிட்ட இருக்குது. ட்ரிப் டேப்பு, ரெயின் ஹோஸ், ஃப்ளாட் லேட்ரல், ரவுண்ட் லேட்ரல் எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. ஃபார்மருக்கு வந்து சப்சிடி இல்லாமல் நார்மலாக அவங்களே எடுத்து போடுற மாதிரி ரீசனபிள் ப்ரைஸில் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். எல்லா ஃபார்மருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி லோ பட்ஜெட்டில் இருக்குது. ரெயின் ஹோஸ் வந்து ஒரு 20 மினிட்ஸ்லேயே ஸ்ப்ரெட் ஆயிரும், எல்லா இடமும் ஈரமாயிரும். ரொம்ப நேரம் இரிட்டேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. இது வந்து அதை 20 மினிட்ஸில் இரிட்டேட் பண்ணிவிடுங்க. அந்த கேட் வால்வு நம்ம எவ்வளோ 1/4 ஏக்கர் அல்லது 1/2 ஏக்கருக்கு அவங்க வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற அளவுக்கு வேகமாக இரிட்டேட் பண்ணிவிடுங்க. ஈல்டும் பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த மாதிரி ஷார்ட் டைம் க்ராப்பெல்லாம் நிறையவே கிடைக்கும். ஈல்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சார், நாங்கள் இது கேஎஸ்என்எல்ல லே பிளாட்னு ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கோம் சார் ரைனோஸுக்கு. அந்த ரைனோஸில் பிவிசிக்கு மாற்றாக லே பிளாட்டை உபயோகப்படுத்திக்கலாம். இதில் வந்து செலவு வந்து அப்படியே பாதி செலவு, பிவிசி வந்து பாதி செலவு குறையுது. ரைனோஸ் பார்த்தீங்கன்னா மீட்ரு இது வந்து ஒரு ஏக்கராவுக்கு இப்போ ஸ்டால் ஆஃபராக 16,320 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். அது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நேரில் பாய்ச்சலுக்கும் ரைனோஸில் பாய்ச்சலுக்கும் 3ல் 1 மடங்கு தான் தண்ணி செலவாகுது. அதனால் ரைனோஸ் வந்து உங்களுக்கு வந்து நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது. அதுக்கு வந்து லே பிளாட் நல்ல உபயோகமாக இருக்குது. ஏக்கராவுக்கு 16,320 ரூபா ஆகுது. எல்லாம் பண்ணுறோம். நாங்கள் என்கொயரி கொடுப்போங்க, வந்தால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு பூரா இருந்தாலும் பண்ணி கொடுத்துருவோம். டைரெக்டாக மோட்டரோட வேறு எது வெஞ்சரியோ ஃபில்டரோ எதுவுமே வேண்டியது. டைரெக்டாக மோட்டரில் பண்ணிடலாம். எந்த மோட்டராக இருந்தால் 3 HP 5 HP 7 HP எல்லாமே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் தான் கட்டிக்கலாம். டைம் வந்து ஒரு 3/4 மணி நேரம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பம்பு 5 HP மோட்டரில் வந்து ஒரு 3 பிளாக்காக பிரித்து விட்டுக்கலாம். அது வந்து ஒரு 35 சென்ட் வந்து ஒரு 1/4 மணி நேரம், அவ்வளோதான் டைம் அதில் வாங்கிக்கும்.